சரி எல்லாரும் வேணா எங்கிட்டலாம் இன்னொரு சம்பவமான இடமாக்கும். என்ன இடம் இல்லையாகும். நான் காட்டினேன் தெரியுமா, போன வீடியோ விட்டேன். ஆப்போசிட்டில் தேங்காய்பட்டினான்னு ஒரு இடம், அந்த இடத்துக்காக போகுது. இப்போ மணி ஒரு 10 போகுது, 9:45 ஆச்சு. அங்கே இப்போ மீன் எல்லாம் கிடக்குமான்னு பார்ப்போம். இடம் நல்லா தான் இருக்கும். பின்ன கிட்ட உள்ள என்னெങ്കിലും பீச்சு அப்படி இப்படி எல்லாம் காட்டிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். Time I try to breathe, the moon will rise and carry me where I've loved and I have died. So I won't hold back, hold back. ഇതാക്കും സ്പോട്ട് കേട്ടിയല്ലോ. போன வாரம் இட்ட வீடியோ அந்த இடம் காட்டி வந்தேன். அந்த இடத்த வேணால் இந்த சைடு ஒன்று காட்டியாகும் பாருங்க. அங்கோட்டு போகும்போது காட்டிடலாம். பார்த்தீங்களா மீன் குஞ்சு இடக்க பார்த்தீங்களா, சுறா மீனாக்கும். இந்த வண்டி மொத்தம் சுறா மீன். இது வேக இடத்துல எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகாக்க இந்த வண்டியில் கொண்டு போகாது. எல்லாரும் ஹாலிவுட் படத்தில் சுறா மீனை பார்த்துருப்பியா? பார்த்தீங்களா லைவில்? பார்த்தீங்களா சுறா மீன் எடுக்குது. ஷார்க்கு போய் கண்டேளா. பார்த்தீங்களா அடுத்த துண்டு உண்டா வெட்டி அதாக்குங்க. துண்டு உண்டா வெட்டின்னு இருக்கணும். நம்ம இப்போ இந்த ஷார்க் எடுக்கணும் இல்லை, அதுக்கு உள்ளே போய் பார்ப்போம். கேட்டலாம் அங்கே போய் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா இதாக்கும் அவங்க மாதமாக போட்டில் போயிட்டு ஐஸ் க்யூப் எல்லாம் உள்ள இட்டுரு. பார்த்தீங்களா மீன் இல்லாத இருக்கோக்காக்கும் ஐஸ் க்யூப் எல்லாம் உள்ள இட்டுருக்குது. இதுக்கு உள்ளே ஆக்கிட்டு கொண்டுருவான். இப்போ நம்ம இருக்கிறதுல பெருசாக்கும் வீட்டை நல்லா இருக்கிறதுல பிடிச்சதுல பெரிய மீன். அதை இப்போ தூக்க வேணும் பார்ப்போம். சரி இதாக்கும் போட்ட உள்ள கேட்டலா. பாத்தியா ஸ்டியரிங் எல்லாம் இருக்கு. இது சேரு இதெல்லாம் பிரேக்கு எல்லாம் ஸ்டியரிங். நம்ம இனி ஷார்க் எடுத்துல இந்த இது ஐஸ் இது அதுக்கு உள்ள இறங்க போடுறோம். கேட்டியாளா முதல்ல என்ன ஃப்ரெண்ட் இறங்குவான் மக்க இறங்கல. சரி நான் இறங்க போறேன். சரி நான் இப்ப கீழே இறங்க போறேன். கேட்டியாளா இறங்கி கிளியரா காட்டியா வாங்க.
சரி இது கீழே அங்கட்டியலாம் போட்டுக்க. கண்டியலா மேலாண்டு காட்டுல இல்லை அந்த பிளேஸ் ஆகுது. சுறா பெரிய சுறா எல்லாமே இதே போல உள்ள நிறைய இடம் இருக்கு. சரி அங்க பெண்டுரும் அங்கோட்டு. பார்த்தீங்களா இது சூரிய மீனாக்கும் இந்த ஃபுல்லாக கிடக்குது. போட்டுக்கு அடியில் அங்கே நிற்கும் கேட்டீங்களா. இதுக்கு உள்ள எல்லாம் மீன் அங்கே கிடக்கு. ஐஸ் மீன் நல்ல மீன் எல்லாமே நல்ல மீன் தான். கண்டிப்பா இது அந்த சோத்த கலவு மீன். பார்த்தீங்களா இது வாழை மீனாக்கும். வாழை மீன் ஐஸில் இட்டு வச்சுருக்குது. ஒரு மாதம் 2 மாதம் போய் நின்னாக்கும் இந்த சுறா இந்த சூரை எல்லாம் போய் பிடிச்சிட்டாங்க. எல்லாம் ஐஸில் இட்டால் நல்ல மீனாக்கும். ஒன்றும் மருந்து ஒன்றும் சாக்காத்த நல்ல மீன் எல்லாமே. பார்த்தீங்களா அவையில உயிரை பணம் வச்சாக்கும் எத்தனை கஷ்டப்பட்டாக்கும் அவைய பிடிச்சிட்டாகுது. இதெல்லாம் நம்ம எல்லாம் சும்மா அசால்ட்டான்னு நினச்சது. இதெல்லாம் எத்தனை கஷ்டம்னு அவியலுக்கும் தெரியும். மனசில் வச்சா சும்மா நம்ம சொல்கிறது ஒன்றுமே கஷ்டப்பட்டு பிடிச்சோண்டாக்க மீன் வளாக்கு எல்லாமே. இருங்க சூண்டை கண்டியலா இது சுறாயில் வெரைட்டி ஆக்கும். ஃபஸ்ட்டு காட்டி அந்த வெரைட்டி, அடுத்து இது வேறு வெரைட்டி. ஆனால் இது சின்ன தான் கேட்டியலா. இது எப்போவுமே கிடைக்காது. ஏதாவது இப்போ ஒன்று தான் கிட்டே இருக்கு எனக்கு கிட்ட அந்த ஒன்று பார்ப்போம். எங்கே தான் உங்களுக்கு கிளியராக ஒரு பிடி கிட்ட. எப்படி உள்ள எப்படி இருந்த வேண்டியல்ல சம்பவங்க எல்லாம் சுறா எல்லாம் கிட்டாண்டு தூக்கியது சூரிய மீன் எல்லாம் காட்டியாந்தேன். எல்லாம் எப்படி பக்காவா இருந்துடலாம். இனி வாங்க இனி இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்து காட்டியாங்க வாங்க. இறங்கினது அந்த க்ரீன் கலர் போட் இருக்குல்ல அந்த போட்லேயாக்கு உள்ளே இறங்கி சுறா எல்லாம் பார்த்தது. அந்த அண்ணன்மார் நம்மளை நல்ல ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம கேட்ட உடனே நம்மளை சரி தம்பி உள்ளே இறங்குங்க எல்லாம் சொல்லிச்சுனோ. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ணா. அவங்க நல்ல ஆனால் ஒன்று அவங்க எத்தனை கஷ்டப்படுத்தியான்னு நீங்கள் பார்த்தியல்லா. கஷ்டப்பட்டு இதெல்லாம் இழுத்து அவங்க மாதம் கடந்தாக்கும் அவங்க கஷ்டப்பட்டு மீனெல்லாம் பிடிச்சோண்டாகுது. அதுவும் நடுக்கடலில் போய் அவங்க உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லை. நீங்கள் எல்லாம் நியூஸ் எல்லாம் செல்லது கேட்டு சும்மா எல்லாத்துக்கும் தலையாட்டின்ட்டு ஏன் அவனு அங்கே போச்சுன்னு ஏன் அவனு அங்கே போச்சுன்னு நீங்கள் உங்களை இதை சொல்லின்னு இருப்பேன். ஆனால் ஒரு வேலையை பார்க்க போனால் உங்களுக்கு அதில் உள்ள கஷ்டம் தெரியும். நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சும்மா இருந்துட்டு அவங்கள குற்றம் சொல்லிவிட்டோன்னு இருக்கிறது எல்லாத்துக்குமே. பாருங்க அந்த அண்ணன்மாரெல்லாம் நம்மளை உள்ளே இறங்க கட்ட சப்போர்ட்டாங்க கேட்டலாம். எல்லாம் நல்லா சங்கு போலையாக்கும். நம்மளை யாருமே ஒன்றுமே சொல்லலை. எல்லாம் சங்கு போல நல்லா நம்மள்கிட்ட பழ வச்சுனோம். நல்ல ஒரு இது நல்ல ஒரு கேரக்டர் ஆக்கும் அவங்களுக்கெல்லாம். சரி வாங்க நம்ம இனி வேறு இதில் உள்ள இடத்த எல்லாம் போய் பார்ப்போம். குட்டி சுவா ஆகிட்டேங்க. குட்டி சுவா பெரிய சுகா குட்டி சுகா நம்ம கையில் எடுத்து வச்சிருக்கு. பார்த்தீங்களா நிறைய சுகா தொட்டிருக்கீங்களா. எல்லாம் இங்கிலீஷ் படத்தில் கண்டிருக்கோம். நாங்கள் சுகா தொட்டு பார்த்துருக்கோம். வெரைட்டி பார்த்தீங்களா. அதுக்கு லேயர் பாருங்க லேயர் அப்படி அடிட்டு தரக்கு நம்ம வா குட்டி சுகா பார்த்தீங்களா. சுறாக்க பல்ல பாருங்க. இது குட்டி சுறாக்கும் தூக்கி அண்ணன் அதுக்கு கண்ணு எல்லாம் பக்காவா இருக்கு. நம்ம இந்த மார்க்கெட் உள்ள போய் காட்டியாக்கோம். எல்லா மீனும் கூஞ்சு கிடக்கும். காட்டியாக்கோம் வாங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ் மீனாக்கு இப்போ அந்த மீனோளாக்கு எல்லாமே
பார்த்தீங்களா, இது ஒரு வெரைட்டி மீனாக வேண்டியதா, கனவையில் வெரைட்டி ஆக்கும் இது. பார்த்தீங்களா, இந்த போட்டிலேயாக்க நம்ம ஞாக போவோம். அங்கே சுறா மீன் பார்த்து, இங்கே சின்ன சாலை மீன் எல்லாம் உள்ளே இருக்குது. போய் பார்த்தோன்றோம் வாங்க. பார்த்தீங்களா, சாலை மீன். ஆனால் இந்த மீனை பேருண்ணா பார்த்தீங்களா, இது கிளாத்தி மீன் இருக்குண்ணா. அது கொலியாள மீன், இது கிளாத்தி. இது கொலியாள மீனாக்கும். பார்த்தீங்களா, அந்த இடம் தான் போன வாரம் ஒரு வீடியோ விட்டேன்ல, அந்த இடமாக்கும். அந்த இடத்துல இப்போ அந்த இடம் காட்டியெல்லாம் தான் உங்களுக்கு பொலியூர், அதில் அந்த பொலி 2 சேர்ந்த இடம், அதாக்கும் பொலி 6 கடலும் சேர்ந்த இடம். உங்களை அந்த இடம் எல்லாம் காட்டி வந்தேன். அதுக்கு ஆப்போசிட்டில் தேங்காய்பட்டினம், அதாக்கு இந்த நம்ம இப்போ நிற்க இடம் வாங்க தேங்காய்பட்டினம். இதே போல் நிறைய வீடியோ எல்லாம் வரும். ஒன்று சப்ஸ்கிரைபு, லைக் எல்லாம், ஷேர் எல்லாம் செய்து விடுங்க உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். பார்த்தீங்களா, சூப்பர் வைப் இடமா இருக்கமா. ஒரு காற்று அடிச்சுது, ஒரு தணுத்த காற்று, சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. வைப் அப்படியே பாருங்க. அப்போ என்ன வைப்புன்னு அப்படியே எழுச்சிங்க. ஒரு வைப் இடம். இஞ்செல்லாம் மீன் வேண்டாம் வந்தால் நல்ல லாபத்து கிட்டும். கேட்டியெல்லாம் மீனெல்லாம் நல்ல லாபத்து கிட்டும். நம்ம அங்கே எல்லாம் இறக்கிச்சில்ல அந்த இடம் எல்லாம். பார்த்தீங்களா, வலையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்குண்ணா. இவையெல்லாம் மாதம் பிடிச்சிடல, உடனே பிடிச்சி அப்படி சின்ன மீன் அப்படி இருக்கும். சரி, எல்லாருக்கும் இந்த வீடியோ நல்லா பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். கேட்டியாளா, சூப்பராக இருந்து நானும் நல்ல என்ஜாய் பண்ண வீடியோ. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன். அந்த தேங்காய்பட்டினம் பக்காவாக இருந்து உள்ளே எல்லாம் இறங்கி சுறா மீன் எல்லாம் பார்த்து எல்லாம் பக்காவாக இருந்து மீனெல்லாம் காட்டி அந்த மீன் மார்க்கெட் எல்லாமே. நான் சென்னையில் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் மீனில் நகை உண்டுன்னு இல்லைன்ட்டு. இனி இதே போல் சூப்பர் கண்டென்ட்டோட வரேன். வீடியோ லைக் வைங்க, ஷேர் வைங்க, சேனலை சப்ஸ்கிரைப் வைங்க. எல்லாம் சப்போர்ட்டு, எல்லாம் கட்ட சப்போர்ட் இதாக தான். இதே போல் இன்னி வீடியோ எல்லாம் எடுக்க பற்றி என்னால் உங்களை கட்ட சப்போர்ட் தான். சரி, அந்நேரம் போட்டாவண்ணே சைன் அவுட். Shine.